எஸ் மாதாஜி. நான் யூடியூப் போட்டு இருந்தனால என்னால எடுக்க முடியல. ஓகே மாதாஜி. ரேஷா, நான் வந்து ஓரளவுக்கு அது தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னைக்கு நம்ம வந்து துளசி ஆரத்தியை நம்ம வந்து கத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து விருந்தாயை உங்கள்கிட்ட இல்லையா மாதாஜி? அந்த ஸ்லோகம் விருந்தாயை. இருக்கு மாதாஜி, அதுவும் இருக்கு. இன்னொன்னு அந்த துளசி செடிய சுத்தி வர்றப்போ ஒரு பாட்டு உண்டுல்ல, அதுவும் ஆமா, இருக்கு. நீங்க அது எது போடணும்னு சொல்லுங்க, அதை போடுறேன். விருந்தாயை சொல்லிட்டு தான் இதை ஆரம்பிக்கணும். அதை ஃபர்ஸ்ட் ஓகே. போடு. போட்டுட்டேன் மாதாஜி. ஓகே. இருங்க, வரலன்னு நினைக்கிறேன். நான் போட்டுறேன் மாதாஜி. ஓகே, வந்துருச்சு மாதாஜி. இந்த 4 வரி ஸ்லோகத்தை படிச்சுட்டு தான் அந்த கீர்த்தனை பாடணும். அதனால ஃபர்ஸ்ட் இதை கத்துங்க எல்லாரும். இன்னைக்கு இதை கத்துக்கிட்டீங்கன்னா நாளை கூட அந்த கீர்த்தனை சொல்லி கொடுத்துடலாம். எல்லாரும் நான் ஒரு தடவை பாடிடுறேன், அப்புறம் உங்க சொல்லித்தரேன். वृन्दायै तुलसी देव्यै प्रियायै केशवस्य च कृष्णभक्तिप्रदे देवी सत्यवत्यै நமோ நமக. இந்த 4 லைனை சொல்லிட்டு நம்ம துளசி ஆரத்தி பண்ணணும். இது வந்து டெம்பிள்ல வந்து நம்ம சுவாமிக்கு பூஜை ஆரத்தி காட்டின அடுத்தது வந்து துளசி ஆரத்தி தான். அதாவது நரசிம்ம ஆரத்தி முடிச்சுட்டு அடுத்து இது வருவாங்க. இப்ப இதை ஃபர்ஸ்ட் கத்துங்க, நரசிம்ம ஆரத்தி அடுத்து கத்துக்கலாம். எல்லாரும் சொல்லுங்க. விருந்தாயை துளசி தேவியை वृन्दायै तुलसी तुलसी देव्यै देव्यै वृन्दायै तुलसी देव्यै प्रियायै केशवस्य च प्रियायै केशवस्य च कृष्णभक्तिप्रदे देवी कृष्णभक्तिप्रदे देवी सत्यवत्यै नमः. सत्यवत्यै नमो नमः. அதான் இதுல என்னன்னா, துளசி தேவியை நம்ம வழிபடுறோம். அவங்க யாரை வழிபடுறாங்க? பகவானை வழிபடுறாங்க, கிருஷ்ணரை வழிபடுறாங்க. அவங்களுடைய பக்தியா இருக்கக்கூடிய நம்ம துளசிய நாம வழிபடுறோம். அதுதான் அவங்க மூலமா நமக்கும் பக்தி கிடைக்கும் அப்படிங்கதான். விருந்தாயை துளசி தேவியை பிரியாயை கேசவஸ்ய ச கிருஷ்ண பக்தி பிரதே தேவி சத்யவத்தே நமோ நமக. எல்லாரும் சொல்லுங்க, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. वृन्दायै तुलसी देव्यै प्रियायै केशव च कृष्ण भक्ति प्रदे देवी सत्यवत्यै नमो नमः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த சொல்லுங்க. हरे कृष्ण माताजी. சொல்லுங்க. वृन्दायै तुलसी देव्यै प्रियायै केशवशाय च कृष्ण भक्ति प्रदे देवी सत्यवत्यै नमो नमः. हरे कृष्ण माताजी. तुलसी देवी प्रियायै केशवस्य च कृष्ण भक्ति प्रदे देवी सत्यवत्यै नमो नमः. हरे कृष्ण. சத்யவத்யை सत्यवत्यै नमो नमः. கரெக்ட். हरे कृष्ण माताजी. वृन्दायै तुलसी देव्यै प्रियायै केशवस्य च कृष्णभक्तिप्रदे देवी सत्यवत्यै नमो नमः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபு. வேற யார் சொல்றீங்க? वृन्दायै तुलसी देव्यै சொல்லுங்க மாதாஜி. प्रियायै केशवस्य च कृष्णभक्तिप्रदे देवी सत्यवत्यै नमो नमः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது हरे कृष्ण माताजी. प्रियायै केशवस्याय कृष्ण भक्ति प्रदे देवी सत्यवत्यै नमो नमः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பவானி மாதாஜி சொல்றீங்களா? சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. वृन्दायै तुलसी देवी प्रियायै केशवस्य स कृष्ण भक्ति प्रदे देवी सत्यवत्यै नमो नमः. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாராச்சும் சொல்ல விருப்பப்படுறீங்களா? நான் சொல்றேன் மாதாஜி. वृन्दायै तुलसी देव्यै प्रियायै केशवस्य च कृष्ण भक्ति प्रदे देवी सत्यवत्यै नमो नमः. வெரி குட். எல்லாருக்கும் நல்லா ஈஸியா வந்துட்டு அந்த இதை காட்டுங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் 2 லைன் மட்டும் சொல்லிடலாம். ஓகே மாதாஜி.
உங்களுக்கு உடம்பு தேவலாமா மாதாஜி? பரவாயில்ல மாதாஜி, பரவாயில்ல. ஷேர் பண்றது கொஞ்சம் ஏதோ இதாகுது மாதாஜி, மறுபடியும் பண்றேன். ஓகே ஓகே. இது வந்து மந்திரமா சொல்றது, அடுத்தது வந்து பாட்டா பாடுறது. அது வந்து அந்த 5 இது இருக்கும். இப்ப வந்திருக்கு மாதாஜி, இதுதானான்னு சொல்லுங்க மாதாஜி. இதான் இதான் இதுதான் ஓகே கலெக்ட். மாதாஜி. இது எப்படி பண்ணணும்னா, நமோ நமஹ துளசி கிருஷ்ணா பிரேயசி நமோ நமः ராதா கிருஷ்ணா சேவா பாவோ ஏ அபிலாஷி. இப்படி ராகமா இழுத்து பாடணும். இத ஒவ்வொருத்தர் நான் வந்து ஒவ்வொரு லைனா பாடுறேன், அப்படியே நீங்க சொல்லுங்க. நமோ நம துளசி கிருஷ்ணா நமோ நம துளசி கிருஷ்ணா பிரேயசி நமோ நம பிரேயசி நமோ நமः ராதா கிருஷ்ணா சேவா பாபோ ஏ அபிலாஷி. ராதா கிருஷ்ண சேவா பாபோ ஏ அபிலாஷி துளசி கிருஷ்ணா பிரேயசி நமோ நமः துளசி கிருஷ்ணா பிரேயசி நமோ நமः ஒரு தடவை நான் அதுக்கு பிறகு நீங்க பார்த்துக்க. நமோ நமः துளசி கிருஷ்ணா பிரேயசி நமः ராதா கிருஷ்ணா சேவா பாபோ ஏ அபிலாஷி. ராதா கிருஷ்ணா சேவா பாபோ ஏ அபிலாஷி. துளசி கிருஷ்ணா பிரேயசி நமோ நமः. பாடுறீங்களா? யாராச்சும் ஒவ்வொருத்தரா பாடுங்க, 2 பேர் பாடுங்க. நமோ நம துளசி கிருஷ்ண பிரியே ஸ்ரீ நமோ நம ராதா கிருஷ்ண சேவா பாபோ அபிலாஷி துளசி கிருஷ்ண பிரேயசி நமோ நம. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரமேஷ் பிரபு பாடுறீங்களா? பாடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமோ நமः துளசி கிருஷ்ண பிரேயசி நமோ நமः ராதா கிருஷ்ண சேவா பாபோ ஏ அபிலாஷி நமோ நமः துளசி கிருஷ்ண பிரேயசி நமோ நமः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இது வந்து எப்படி வேணா எந்த லாங்குவேஜ்ல, அதாவது ராகத்துல வேணா இதை பாடலாம். வந்து நிறைய ராகம் இருக்குது. நான் ஒரு ராகம் பாடுறேன், பிரபு கொஞ்சம் டிஃப்ரெண்டான ராகம். கோயிலையும் டெம்பிளையும் வேற ராகத்துல பாடுவாங்க. ஆடியோ கூட போட்டிருக்காங்க. நீங்க எல்லாத்தையுமே இது கேளுங்க. உங்களுக்கு எந்த ராகம் கையில பிடிபடுதோ அந்த ராகத்துல பாடலாம், தப்பே கிடையாது. சரி மாதாஜி. தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. அது எந்த ராகத்துல பாடினாலும் இந்த கடவுள் ஏத்திக்க போறாரு. அதனால எந்த ராகத்துல வேணாலும் பாடலாம். பழைய ப்ராக்டிஸ் பண்ணீங்க. இப்ப நம்ம வந்து மாதாஜி, நம்ம கிளாஸ்ல மிடில் ஆஃப் த கிளாஸ்ல வந்து நீங்க அந்த ஒரு லிங்க் போட்டிருக்கல, அது யாராவது ஃபில் பண்ணாம இன்னும் இருக்கீங்களா? நம்மளோட டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க மாதாஜி, நான் நேத்திக்கே எல்லாருக்கும் இண்டிவிஜுவலா அனுப்பிட்டேன். உங்களுக்கு லிஸ்ட் அனுப்பியிருக்கேன் மாதாஜி. நம்ம கிளாஸ்ல மேக்ஸிமம் எல்லாருமே ஃபில் பண்ணிட்டாங்க. நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி எல்லாரையும். கூகுள் ஃபார்ம் தானே மாதாஜி? ஆமா மாதாஜி. உங்களுக்கு லிஸ்ட் அனுப்பியிருக்கேன் மாதாஜி, யாரெல்லாம் ஃபில் பண்ணிருக்காங்க அப்படின்னு அனுப்பியிருக்கேன். இப்பதான் அனுப்புனேன் மாதாஜி. நம்ம கிளாஸ்ல மேக்ஸிமம் ஃபில் பண்ணிட்டாங்க மாதாஜி.
ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. வேற யாராவது ஃபில் பண்ணாம இருக்காங்கன்னா அவங்கள கொஞ்சம் தெரியலன்னா அவங்க கொஞ்சம் சொல்லி கொடுத்து பண்ண வச்சு. ஓகே மாதாஜி. ஏன்னா நாளன்னைக்கு என்என்டி பிரபு கிளாஸ் மீட்டிங்ல வந்து சொல்ற மாதிரி இருக்கும். ஓகே மாதாஜி. அதுதான் மாதாஜி. நீங்க வந்து இந்த ஷேர் பண்ணதை எடுத்துருங்க, அப்பதான் வந்து ஓகே மாதாஜி. ஓகே. நம்ம வந்து இன்னைக்கு 6வது சாப்டர் பார்க்க போறோம், தியான யோகம். இது வந்து பதஞ்சலி யோகம், ஹட யோகம், தியான யோகம், சாங்கிய யோகம், எப்படி வேணாலும் இதை பேர் வச்சுக்கலாம். இது நமக்கு வந்து நம்ம நாட்டுல வந்து பதஞ்சலி முனிவர் தான் வந்து நமக்கு இதை கத்து கொடுத்ததுனால இதை வந்து நம்ம பதஞ்சலி யோகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஒரு நிமிஷம். எஸ் மாதாஜி, நான் யூடியூப் போட்டு கொடுத்தனால என்னால எடுக்க முடியல. ஓகே மாதாஜி. எது மாதாஜி? நான் வந்து ஓரளவுக்கு அது தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னைக்கு நம்ம வந்து துளசி அரத்தியை நம்ம வந்து கத்துக்கலாம். இது என்னோட வந்து விருந்தாயை உங்கள்கிட்ட இல்லையா மாதாஜி? அந்த ஸ்லோகம் விருந்தாயை இருக்கு மாதாஜி, அதுவும் இருக்கு. இன்னொன்னு அந்த துளசி செடிய சுத்தி வர்றப்போ ஒரு பாட்டு உண்டுல, அதுவும் இருக்கு. நீங்க எது போடணும்னு சொல்லுங்க, அதை போடுறேன். விருந்தாயை சொல்லிட்டு தான் இதை அடிக்கணும். அது ஃபர்ஸ்ட் போட்டுட்டேன் மாதாஜி. ஓகே. எக்கோ அடிக்குது, வரலன்னு நினைக்கிறேன், நான் போட்டுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எக்கோ வந்துருச்சு பிளக்க. யூடியூப் போடும்போது பேசணும்னால எக்கோ வந்துருக்கு. ஓகே, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல மாதாஜி? கேக்குதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கேக்குதா? கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. கேக்குதுங்க மாதாஜி, கேக்குதுங்க மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுல்ல? தெரியுதுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இன்னைக்கு தியான யோகம் பார்க்க போறோம். அதுல வந்து தியானத்தின் மூலமாக பகவானை எப்படி வந்து நம்ம அடையலாம். நம்ம வந்து கர்மயோகம் படிச்சோம், பின்னாடி வந்து நம்ம ஞான யோகம், பக்தி யோகம் எல்லாம் படிக்க போறோம். ஓகே, இந்த 4 வரி ஸ்லோகத்தை படிச்சுட்டு தான் அந்த கீர்த்தனை பாடணும். அதனால ஃபர்ஸ்ட் இதை கத்துங்க எல்லாரும். இன்னைக்கு இதை கத்துக்கிட்டீங்கன்னா நாளைக்கு கூட அந்த கீர்த்தனை சொல்லி கொடுத்துடலாம். ஓகே, எல்லாரும் நான் ஒரு தடவை பாடிடுறேன், அப்புறம் அவங்க சொல்லித்தரேன். பிருந்தாயை துளசி தேவி. மாதாஜி என்னாச்சு மாதாஜி? யூடியூப் வந்து ஆஃப் பண்ணாம இருக்கு.